இந்த ஸ்மார்ட் ஹோம் ஐடியாஸ்லாம் எப்ப வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? It's older than you think. Alexa, Wi-Fi, even computers வரக்கு முன்னாடி இந்த ஸ்மார்ட் ஹோம் ஐடியாஸ்லாம் வந்துருச்சு in science fictions. Early 1900sல ரைட்டர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஹோம்ஸ் குக் பண்ற மாதிரி, க்ளீன் பண்ற மாதிரி, டாக் பண்ற மாதிரி இமேஜின் பண்ணி ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்டோரிஸ்லாம் நிறைய இன்வென்டர்ஸையும் இன்ஜினியர்ஸையும் இன்ஸ்பயர் பண்ண ஆரம்பிச்சது. இதுல கிரேசியான விஷயம் என்னன்னா, அப்போ இமேஜின் பண்ண வாய்ஸ் கண்ட்ரோல் லைட்ஸ், ஆட்டோமேட்டிக் கிச்சன்ஸ்ல இப்ப ஆக்சுவலாவே இருக்கு. சோ நம்ம ரீசெண்ட் நினைக்கிற நிறைய விஷயம் ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல இருந்தே இருக்கு. அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.